ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் அப்புறம் அந்த ரவுண்ட் ஆஃப், ஸோ அது ரூல் பேஸ் பண்ண ஒரு 2 ப்ராப்ளம். பட் இது எக்ஸாமில் கேட்பாங்களா அப்படின்றது டவுட்டு. மேபி 1 மார்க்கில் கேட்கலாம். ஓகே, ஸோ இந்த ரூல் அதுக்கு இந்த ப்ராப்ளமை நீங்கள் சால்வ் பண்ணோம் அப்படின்னா அந்த ரூலை நீங்கள் கிளியராக மைண்டில் வச்சுருக்கணும். ஸோ சிக்னிஃபிகண்ட் ஃபிகரில் ஒரு 7 ரூல் இருக்கும், ரவுண்டிங் ஆஃபில் வந்து ஒரு 5 ரூல் இருக்கும். ரொம்ப முக்கியமான 3 மார்க்கும் 5 மார்க்கும் கூட. ஓகேயா, ஸோ அதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ செஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். ஸோ நம்ம கிளாஸ் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர். ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் பாருங்கள் 600800. ஸோ அந்த ரூல் படி நம்ம ஒரு நம்பருக்கு, அதாவது லாஸ்ட்டில் முடியக்கூடிய அந்த 2 ஜீரோவை கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ நம்ம இது எப்படி எழுதலாம், 4 சிக்னிஃபிகண்ட் நம்பர் ஆஃப் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் வந்து எனக்கு இதில் 4, அதாவது 1 2 3 4 இன் பிட்வீன். ஓகே, நம்பருக்கு நடுவில் 0 வந்தால் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அதுதான் ரூல். டன். ஸோ அப்போ இந்த செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 400 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதை நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது, 4 மட்டும் தான் சொல்லணும். அப்போது 1. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இது அதே மாதிரி டெசிமல் இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த டெசிமலை ஸ்கிப் பண்ணிடணும், லாஸ்ட்டில் நம்பர் மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும். ஸோ அதுவும் ரூல் தான். ரூல் தெரிஞ்சால் மட்டும் தான் ப்ராப்ளம் புரியும். ஸோ நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதோட வேல்யூ வந்து அதை பாருங்கள், இது முடியும் போது பாயிண்ட் டெசிமலில் முடியுதுல்ல. ஸோ அப்போ இதை நம்ம சேர்த்துக்கணும் 1 2 3 4 5. ஓகேயா, ஸோ இது பாருங்கள் 2.65, இது 3 நம்பர். பட் 10 பவரில் இருந்தனால இந்த 10 பவர் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றது 3ஐயும் எழுதிக்க வேண்டியதுதான். இங்கே வந்து 0.000. ஸோ அப்போ இந்த எல்லா ஜீரோவும் விட்டுறணும். இந்த 4 நம்பர் தான் நமக்கு சிக்னிஃபிகண்ட். ஸோ அப்போ இதோட வேல்யூ 4. ஸோ இது 2 என்ன ஆன்சர் அப்படின்றத கமெண்டில் சொல்லிவிடுங்க. ரவுண்டிங் ஆஃப் அப்படின்றதும் ஒரு ப்ராப்ளம் இல்லையா. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரவுண்டிங் ஆஃப்னா நம்ம அந்த வேல்யூவை ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். ஸோ அதுக்குன்னு ஒரு சர்டன் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதையும் சால்வ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள் 18.35. ஸோ இப்போ இந்த இடத்துல 5ல் முடியுது, எனக்கு இது ஒரு ஆட் நம்பர் இல்லையா. ஸோ இப்போ இந்த ஆட் நம்பராக இதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் ஆடாக இருந்தது அப்படின்னா நம்ம இதை 18.4ன்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம். அதே மாதிரி செகண்ட் பாருங்கள், இது ஒரு ஈவன் நம்பர், 5ல் தான் முடியுது, பட் இது ஒரு ஈவன் நம்பர். அப்போ இதை நம்ம 19.4ன்னு தான் எழுதணும், 5ஐ விட்டுட்டு. ஓகேயா, ஸோ இது எல்லாமே ரூலில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. 101.55. ஸோ 2 கரெக்டாக 5ல் முடியுது. அப்போ நம்ம இதை சிம்பிளாக 101.6 × 10⁶, அது பிரச்சனை கிடையாது, அது அப்படி இருக்கலாம், தப்பு இல்லை. இது பாருங்கள், இதில் டிஜிட் எனக்கு வந்து டாட்டே கிடையாது, இது ஒரு நம்பர் இருக்குது, ஃபுல்லாகவே நம்பர்ஸ் தான். 2,48,337. ஸோ இப்போ எனக்கு வந்து இது பாருங்கள், லாஸ்ட் ஒரு 3 டிஜிட் பாருங்கள், எனக்கு 500க்கும் கம்மியாக இருக்குது இல்லையா. 500க்கு மேலே இல்லை, 500க்கு மேலே இருந்தது அப்படின்னா நம்ம இந்த நம்பரை 9ஆக மாற்றிடலாம். பட் எனக்கு இது 500க்கும் கம்மியாக இருக்கிறதுனால நான் இதை 2,48,000 எழுதிடலாம். 000, அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, புரிஞ்சிருக்கும். இது பாருங்கள் 12.653. ஸோ அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம், பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு 6க்கு போயிடுச்சு, 5லேருந்து 6க்கு போயிடுச்சு. அப்போ அதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 12.7ன்றதை எழுதலாம், அவ்வளோதான். ஸோ ப்ராப்ளம் அவ்வளோதான். இது 2த்துக்கான ஆன்சரையும் கமெண்டில் சொல்லிவிட்டு போங்க. ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.